வந்து சோழ பேரரசினால சிறந்த மன்னர் ஆவார். பேரரசு நிறுவிய சிறந்த மன்னர்களில் ஒருவர் ராஜராஜ சோழன். இவர் இந்து தர்ம ஆட்சியை தென்னிந்தியா மட்டுமல்லாமல் கடந்த நாடுகளாகிய இலங்கை பட்டாரம் ஆகிய நாடுகளிலும் பரப்பிய மாமன்னர் ஆவார். இவர் அரசாண்ட காலம் கிபி 985 முதல் 1018 ஆகும். இவரது தந்தை இரண்டாம் பராந்தக சோழன். இவரது தாய் மாணவன்மாதேவி. இவரது இயற்பெயர் அருள்மொழிவர்மன். இவர் மன்னர்கள் பலரை வெற்றி கொண்டதால் அரசன் என்று பொருள்படும்படி ராஜராஜ சோழன் என்று அழைக்கப்பெற்றார். இவரது ஆட்சிக்காலம் இந்து சமயத்தின் பொற்காலமாகும். இவரது சமய பற்றுக்கும் கடவுள் பக்திக்கும் பெரும் எடுத்துக்காட்டாக விளங்குவதுதான் ராஜராஜேஸ்வரம் என்று அழைக்கப்படும் தஞ்சை பெரிய கோவில் அல்லது பிரகதீஸ்வரர் ஆலயம். பாரத சிற்பக்கலையில் சிகரமாக விளங்கும் பேராலயத்தை 1010 ஆண்டு இவர் கட்டி முடித்தார். தனக்கு சிறிய வீடு போதும் என்று உலகமெல்லாம் ஆடுகிற எனக்கு பெரிய கோவிலை கட்டி மட்டும்தான் மன்னர். கருங்கற்களை அரிதாக கிடைக்கக்கூடிய தஞ்சை நகரில் இந்த பிரம்மாண்டமான ஆலயம் அமைந்துள்ளது. இந்த கோபுர கலச நிழல் தரையில் படாதவாறு மிக திறமையுடன் அமைக்கப்பெற்றுள்ளது. கோபுரத்தின் உச்சியில் வைக்கப்பட்டுள்ள பிரம்மரத்தினம் 25 சதுர அடி கொண்டது. இது நவீன பொறியியல் வல்லுநர்களும் இயக்குமாறு அமைந்துள்ளது. சைவ திருமுறைகளை நம்பியாண்டால் நம்பி என்னும் அடியாரை கொண்டு தொகுத்து இந்த பாடல்களை கோயில்களில் பாடுவதற்கு ஏற்பாடுகளும் செய்தார் ராஜராஜ சோழன். இதனை இப்பாடத்திலுள்ள திருப்பதிகம் விண்ணப்பங்கள் விளக்குகிறது. இந்து அரசர்களுக்கே உரிதான சமய சகிப்பு தன்மை ராஜராஜ சோழனிடம் அமைந்துள்ளது. இவர் சிவபக்தராக இருந்த காரணத்தினால் பெங்களூர் அருகில் உள்ள மணலூரிலும் தலைக்காட்டிலும் பெருமாள் கோயில்கள் கட்டினார். இவர் உண்மையான இந்துவாக இருந்த காரணத்தினால் பிற மதத்தினரை அன்புடன் ஆதரித்தார். சைலேந்திரம் என்னும் புத்த மத சித்தரசனுக்கு இவரது ஆட்சிக்குட்பட்டிருந்த நாகப்பட்டினத்தில் புத்த மதம் நிறுவிய அனுமதி பெற்றார். இந்து தர்ம அரசு இந்து தர்ம நெறிமுறைகளில் பிறந்த நாளாகிய 85% நாள் சோழ நாட்டு மக்களால் இன்றும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. அவரது மனைவி லோகமாதேவி மிக பண்புடையவர். இவர்களுக்கு ஒரு மகனும் இரண்டு பெண்மகளும் பிறந்தனர். மகன் பெயர் ராஜேந்திர சோழன். தந்தை போலவே இவரும் பெரும் மன்னனாக வாழ்ந்து கங்கை கொண்ட சோழன் என புகழப்பட்டான். நன்றி. வாழ்க்கை.